வாசிக்கலாம். யோசுவா 2வது அதிகாரம் 17 மற்றும் 18 வசனம். இதில் யோசுவா சொல்கிறாரு, நம்ம தன்னுடைய ஆட்கள்கிட்ட 2 பேர் வேவு பார்க்க அனுப்புகிறாரு. நீங்கள் எருக்க பட்டணத்தில் போய் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அங்கே நம்ம உள்ளே போய் பிடிக்க முடியுமா என்ன இது அந்த சூழ்நிலை அப்படின்னு போய் வேவு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு யோசுவா 2 நபரை அனுப்புகிறார். 2 பேர் போய் என்ன பண்ணுறாங்க, ஒரு வேசியோட வீட்டில் போய், ராகாப் வேசி வீட்டில் போய் என்ன பண்ணுறாங்க, தங்கியிருந்தாங்க, வேவு பார்த்துட்டு வர்றாங்க. அப்போ வேவு பார்த்துட்டு வரும்பொழுது அப்போ அந்த 2 பேரையும் ராகாப் என்ன செஞ்சா காப்பாற்றிடுறான். அந்த ராகாப் சொல்கிறா, உங்களை குறித்து நாங்கள் கலங்கி போயிருக்கிறோம். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், கலங்கி போயிருக்கிறோம், நாங்கள் திகைச்சு போய் நிற்கிறோம். இப்போ எங்களுக்கு இருதெல்லாம் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது, ஆண்டவர் நம்மளை அவங்க கையில் கொடுத்துட்டாரு அப்படி சொல்லுவாங்க. இப்போ பயந்து போய் நாங்கள் நிற்கிறோம் அப்படி சொல்கிறோம். அப்போ அப்படி காப்பாற்றினவளை அந்த 2 பேரும் அவங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு வர்றாங்க, இந்த அடையாளம் வீட்டில் காணப்பட்டால் நாங்கள் வரும்பொழுது ஒரு சேதம் குடும்பத்துக்கு வராது, ஒரு அடையாளம் காணப்படணும். காவல் வாசிக்கலாம். நம்ம யோசுவா 2வது அதிகாரத்தை வாசிக்கலாம். இப்போதும் நான் உங்களுக்கு தயவு செய்தபடினாலே நீங்களும் என் தகப்பன் குடும்பத்துக்கு தயவு செய்வோம் என்று கர்த்தரில் ஆணையிட்டு சொல்லுங்க. அப்போ அவன் என்ன செய்கிறா, உங்களை நான் காப்பாற்றுன்னு சொல்லி காப்பாற்றி அனுப்புகிறா. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யணும், என்னையும் என் தகப்பன் வீட்டில் நீங்கள் என்ன செய்யணும், காப்பாற்றணும் அப்படி சொல்கிறா. நீங்கள் என் தகப்பனையும் என் தாயையும் என் சகோதரிகளையும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உயிரோடு வைத்து எங்கள் ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கும்படி எனக்கு நிச்சயமான அடையாளத்தை கொடுக்க வேண்டும் என்றால். அவன் என்ன சொல்கிறா, ஒரு நிச்சயமான ஒரு அடையாளம் சொல்லுங்கள், நிச்சயமாக நான் வரும்போது உங்களுக்கு நான் காப்பாற்றுவேன், நீங்கள் உங்களுக்கு ஒரு சேதம் வர நீங்கள் ஒரு அடையாளம் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்பொழுது அந்த மனுஷர் அவளை நோக்கி, எங்கள் ஜீவனே உங்கள் ஜீவனுக்கு ஈடு, நீங்கள் எங்கள் காரியத்தை வெளிப்படுத்தாதிருந்தால் கர்த்தர் எங்களுக்கு தேசத்தை கொடுக்கும்போது நாங்கள் தயையும் சத்தியமும் பாராட்டுவோம் என்றார்கள். அப்பொழுது அவர்களை கயிற்றினாலே ஜன்னல் வழியாக இறக்கிவிட்டாள். அவள் வீடு அலங்கத்தின் மதிலில் இருந்தது, அலங்கத்திலே அவள் குடியிருந்தாள். எப்படி இறக்கி விடுறாளாம், அலங்கத்து மேலே அவள் இருக்கிறா. அவள் என்ன செய்யறா, ஒரு கயிறு எடுத்து அந்த ஜன்னல் வழியாக என்ன பண்ணுறான், அவங்க 2 பேரும் இறக்கி விட்டுறான். அலங்கத்து வழியாக என்ன பண்ணுறாங்க, கயிறு ஜன்னல் வழியாக இறக்கி விட்டு அவள் இறக்கி விடுறான். எதை கட்டி இறக்கி விடுறா, கயிறை. அப்போ அவள் பயன்படுத்துகிற அந்த காரியம், மற்றவர்கள் காப்பாற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த காரியத்தை கைத்தை கொண்டு தான் காப்பாற்றுறாவ. அந்த கைத்தனால தான் பாதுகாப்பு, ஒரு ஆசீர்வாதம், அந்த அடையாளம், அந்த கயிறு அடையாளம். அப்போ நம்ம கர்த்தருக்காய், சபைக்காய், தேவனுடைய பிள்ளைகளுக்காய் நம்ம எதெல்லாம் செய்கிறோமோ அவர்கள் காப்பாற்றப்படுவதற்கு, கர்த்தருடைய ஜனம் காப்பாற்றப்படுவதற்கு நம்ம என்னென்ன காரியத்தை அவர்களுக்கு உதவி செய்கிறோமோ அந்த காரியமே நம்முடைய வாழ்க்கையில் அடையாளமாய் காணப்படும். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. அப்பொழுது அந்த மனுஷர் அவளை நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுது நீ இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்களை இறக்கிவிட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் சகோதரிகளையும் உன் தகப்பன் குடும்பத்தார் அனைவரையும் உன்னிடத்தில் உன் வீட்டிலே சேர்த்துக்கொள். என்ன பண்ணு, இந்த வீட்டில் அந்த கயிறு தொங்கட்டும், உன் குடும்பத்தை எல்லாரையும் நீ என்ன பண்ணுங்க, இதில் சேர்த்துக்கொள். 18 வசனம் சொல்லுது, இல்லாவிட்டால் நீ எங்கள் கையில் வாங்கின ஆணைக்கு நீங்களாயிருப்போம். எவனாயிலும் உன் வீட்டு வாசலிருந்து வெளியே புறப்பட்டால் அவனுடைய இரத்தப்பழி அவன் தலையின் மேல் இருக்கும், எங்கள் மேல் குற்றமில்லை. உன்னோட வீட்டில் இருக்கிற எவன் மேலாகிலும் கை போடப்பட்டதாகில் அவனுடைய இரத்தப்பழி எங்கள் தலையின் மேலே இருக்கும் அப்படி. அப்போ உன் குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேர் என்ன செய்யணும், இந்த வீட்டுக்குள்ளே தங்கி இருக்கணும். இந்த வீட்டிலேருந்து என்ன செய்யணும், இந்த கயிறு தொங்கிக்கிட்டே இருக்கட்டும். நாங்கள் எப்போ பிடிக்க வரோமோ அப்போ அந்த கயிறு என்ன செய்யணும், அடையாளமாக இங்கே தொங்கப்பட்டிருக்கணும். அப்படி தொங்கலைன்னா நாங்கள் காப்பாற்ற முடியாது. பாருங்க, அதே போல் அந்த உங்கள் தொங்கிக்கிட்டு இருக்கும்போது உன் வீட்டிலேருந்து வேறு உன் குடும்பத்தில் யாராவது அந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டா அவங்களுக்கு மேலே அவங்களையும் நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியாது, காப்பாற்ற முடியாது. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே தேவன் ப்ளஸ் பண்ணுகிற அந்த வீட்டுக்குள்ளே நம்ம இருந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு பாதுகாப்பு. அப்போ அந்த கயிறு இல்லாவிட்டால், அப்போ அந்த நன்மையான அந்த காரியம் நம் குடும்பத்தில் இல்லாவிட்டால் நம்மளால் சபைக்கு பிரயோஜனம் காணப்பட வேண்டும்.
நம்மளால் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. மற்றவர்கள உதவி செய்யல கூட காணப்பட வேண்டும். அந்த உதவி செய்த அந்த கயிறு அங்கே அடையாளமாய் காணப்படுகிறது. அது இல்லைன்னா காப்பாற்றப்பட மாட்டார். அல்லேலூயா. அப்போ இறக்கி விட்டுட்டா, ஆனால் எப்போ அங்கே அந்த பிளெஸ்ஸிங் எதிர்பார்த்துருக்கிற அந்த நேரத்தில் கயிறு அங்கே தொங்கப்பட வேண்டும். அவள் எதிரியை அழிப்பதற்காக வருகிற பொழுது, ஒரு பிளெஸ்ஸிங் உண்டாகிறதுக்கு வரும் பொழுது, இவ வீட்டை ஆசீர்வதிக்குன்னு தான் கிளம்பி வருவாங்க. மற்ற வீட்டில் என்ன செய்யணும்? அழிச்சிடணும். ஆனால் இந்த வீடு மட்டும் என்ன செய்யணும்? ஏன்? இவள் உதவி செய்திருக்கிறாள். ஆகவே அப்போ அந்த வீட்டில் அந்த அவங்க வரும்பொழுது, தேசத்தை பிடிக்க யோசுவோட டீம் வருகிற பொழுது அங்கே அந்த அடையாளம் தொங்கணும். அது வரைக்கும் தொங்கிட்டு அந்த நேரம் பார்த்து எடுத்து விட்டுட்டா அந்த குடும்பம் காப்பாற்றப்பட முடியுமா? பாருங்களேன். தேவன் நம்முடைய வீட்டை ஆசீர்வதிக்க தன்னுடைய தூதனை அனுப்புகிற பொழுது, காப்பாற்ற தன்னுடைய தூதனை அனுப்புகிற பொழுது, அவன் வருகிற பொழுது நம்ம வீட்டில் அந்த அடையாளம் காணப்படணும். ஆமாம். அது வரைக்கும் நான் இருந்தேனப்பா, அந்த நேரம் பார்த்து வெளியே போயிட்டேனே. பாருங்க, அது வரைக்கும் நான் தொங்க விட்டுருந்தேன், அந்த நேரம் பார்த்து தான் உள்ள சரி கொஞ்ச நாள் ஆகட்டுமே, எப்போ வராங்கன்னு தெரியல, நான் இழுத்து விட்டுட்டேன். இல்லை, அது வரைக்கும் நான் ஜெபம் பண்ணினேன், அந்த நேரம் பார்த்து ஜெபம் பண்ணல. அது வரைக்கும் ஆலயத்துக்கு வந்தேன், அந்த நேரம் பார்த்து நான் ஆலயத்துக்கு வரல. அது வரைக்கும் நான் ஆலயத்துக்கு கொடுத்தேன், அந்த நேரம் பார்த்து நான் ஆலயத்துக்கு நான் கொடுக்கல. பாருங்க, வருகிற பொழுது அது ஆயத்தமாய் காணப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இல்லை. அல்லேலூயா.